மதுரை மக்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹெலிகாப்டர் ரைடை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஏரோடான் மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் செல்வா சார். ஸோ அவங்களை இந்த டைமில் மீட் பண்ணுறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த ரைடு வந்து எப்படிப்பட்ட ரைடாக மற்றவங்க புதுசாக இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சார்? இப்போ நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சென்னையில் நம்மளுக்கு ஓன் ஹெலிபேட் இருக்குது. ஹெலிகாப்டர் சர்வீஸ் நம்ம சென்னையிலேருந்து விஐபி கொடுத்துட்டுருக்கோம். விஐபிலாம் போகிறாங்கன்னா நம்ம அவங்கள ஒரு 6 லட்சம் 7 லட்சம் ஒரு ரைட் போகிறதுக்கு. ஆனால் பொதுமக்களும் இதை பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து ஒரு 6000 ரூபாய் ஒரு டிக்கெட் வச்சு இங்கே சென்னையில் பண்ணிட்டு இருக்கோம். திருப்பதி அந்த மாதிரி சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். சரி, மதுரை மக்களுக்கும் இதை நம்ம இங்கே பண்ணணுன்றதுக்கு நோக்கத்தில் இங்கே கொண்டு வந்து மதுரையில் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து உங்களுக்கு இது நம்ம இந்த ஹெலிகாப்டர் வந்து நிறைய அவசர தேவைக்கு பயன்படுத்தலாம். இந்த இயற்கை பேரிடர் வர்றப்ப அந்த மாதிரி டைம் யூஸ் பண்ணலாம். ஏர் ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணலாம். இந்த பொலிட்டிக்கலுக்கு யூஸ் பண்ணலாம். சினிமா ஷூட்டிங் நிறைய விஷயத்துக்கு நம்ம இதை பண்ணலாம். இப்போ நம்ம சென்னையில் ஓன் ஹெலிபேட் இருக்குது. அதுமாதிரி மதுரையிலையும் ஓன் ஹெலிபேட் போட்டு மதுரையிலேருந்து ராமேஸ்வரம், மதுரை டு கன்னியாகுமரி, மதுரை டு கொடைக்கானல் இங்கெல்லாம் பண்ணுறதுக்கும் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு பொதுமக்கள் ஆதரவு, பத்திரிகை நண்பர்கள் ஆதரவு எல்லாம் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன ஈஸியாக நாங்கள் செய்வோம். தேங்க்யூ சார், தேங்க்யூ ஸோ மச். ஆல் தி பெஸ்ட். தொடர்ச்சி அந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யுங்க. மதுரை மக்கள் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அண்ட் மீடியா மக்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் சார். தேங்க்யூ சார். தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலையும் நம்ம இதே மாதிரி பண்ணுவோம். நம்ம டெஃபினெட்லி ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ. இப்போ ஹெலிகாப்டர் அப்படின்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரீசன் வாஸ் என்ன அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி தனியாக ப்ரைவேட்டாக வந்து ஃப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெஃபினட்டாக நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தீராத தாகத்தை மதுரை மக்களுக்கு நிறைவேற்றுவதற்காக இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பெஷலாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம், நலமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஃபார் கவரிங் அஸ். நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து ஹெலி டூரிசம் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பாலிசி படி நம்ம அங்கே ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து மற்ற ஸ்டேட் எல்லாம் பயங்கரமாக ஹெலி டூரிசம் வந்து அவங்க ஸ்டேட்டில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்மளோட ஏரோடான் சோப்பர் பிரைவேட் லிமிடெட் நம்ம தமிழ்நாட்டிலையும் அதை தவிர்த்து இல்லாமல் சதர்ன் ரீஜன் முழுவதும் ஹெலி டூரிசம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். அது என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து நம்ம ஒரு அவசர தேவைகளுக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் நமக்கு ஹெலிகாப்டர் மூலம் பயன்படுத்திக்கலாம். பொதுமக்களும் வந்து வானத்தில் பறக்கணும் அப்படிங்கிறது பல நாள் கனவாக இருக்கும். ஒரு மிக சிறப்பான முறையில் வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம நிறுவனம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மதுரையில் இப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ நிமிஷம் அப்படிங்கிறத எங்களோட மதுரை ஜோனல் ஹெட் மிஸ்டர் பிரேம்குமார் அவங்க வந்து தெரிவிப்பாங்க. மதுரையில் இன்னைக்கு இந்த ஹெலிகாப்டர் வந்து மதுரையில் இருந்து உங்களுக்கு எல்லா விதமான சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃப்ளைட்டுக்கும் ஹெலிகாப்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் அப்படின்றது எக்ஸாக்டாக ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு 3-4 நிமிஷத்தில் இந்த 1000 ஃபீட்டை கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு பெருசாக எதுவும் வியூ கிடைக்காது. ஆனால் இந்த ஹெலிகாப்டரில் நீங்கள் போகும்போது அதோட வியூ, இதோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஊரில் மதுரையில் இது நடக்கும்போது இதில் நானும் பங்கெடுத்துக்கிறேன், இது எங்களோட கம்பெனி பண்ணுது அப்படிங்கும்போது இது எங்களுக்கும் ரொம்ப பெருமை. இந்த மதுரையை சார்ந்து இருக்க மக்கள் எல்லாருமே இதில் பயன்பெற்று எல்லாருக்கும் எல்லா விதமான இந்த சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யணும் அப்படின்றத கேட்டுருக்கேன். ஸோ நிறைய கற்பனைகள் உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து வானத்தில் நீங்கள் பறந்துக்கிட்டே கல்யாணம் பண்ணலாம், காது குத்து வைக்கலாம், இது மாதிரி நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் கூட உங்களால் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு சந்தர்ப்பத்தை இப்போ இந்த டீம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் இந்த மாதிரி ஒரு 4 days ஒரு ஸ்பெஷல் கேம்பெயினாக நம்ம மதுரையில் நடக்குது. ஸோ மதுரை மக்களே இந்த ரைடை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். தேங்க்யூ.